சொல்லிடுவாங்க. Whenever you call எல்லாரும் I am only so grateful Mataji. உங்க எல்லாருக்குமே கடமைப்பட்டிருக்கேன். So midnightல கூப்பிட்டு ஒரு கிளாஸ் நடத்தினாலும் எழுந்து உட்கார்ந்து how much உங்க ஏஜ்ல நீங்க பண்றது it's so nice of you all. Very much thankful to you Mataji. எங்களுக்கு இந்த இது கிடைச்சது குருவா நீங்க கிடைச்சதுக்கு நாங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கோம். நான் கூட உங்க எல்லாரையுமே அசோசியேஷன் வந்து I have done some great புண்ணியா, அதர்வைஸ் இந்த அசோசியேஷன் எனக்கு கூட கிடைச்சிருக்காது மாதாஜி. இதுக்கு பகவான் என்ன இது பண்ணது, என் பிரதரும் சிஸ்டரும் என்கரேஜ் பண்ணது. ஒண்ணு நீங்க எனக்கு குருவாக்குறது. இதுக்கு நான் வந்து டெய்லி supreme guru is there. I accept it. Yes. Okay. நம்ம என்கரேஜ் பண்ணோம். Yes. அன்மைக குரு ஆசிரியர குரு தான் மாதாஜி. Yes, yes. So நம்ம Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimmirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Pantu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanushute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrindam. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இன்னைக்கு பார்க்க போறது 6வது ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ திருஷ்டைஹ ஸ்வபாவ ஜனிதைர் வபுஷாச்ச தோஷைர் நா பிராகிருத்வதம் இஹ பக்தா ஜனாயஸ்ய பஷ்யேத் கங்காபஷாம் நா கலு புத்புதா வேன ஃபன்கைர் பிரம்ம திருத்வதம் அபகச்சதி நிராதர்மைஹ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திருஷ்டைஹ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சீன் பை த ஆர்டினரி விஷன், அதாவது சாதாரண ஒரு நோக்கத்தோட ஸ்வபாவ ஜனித்தை ஸ்வபாவம் என்று நம்மளுடைய இயல்பு ஆக்சுவலி born ஆஃப் ஒன்ஸ் ஓன் நேச்சர். ஜனித்தை ஜனிக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ ஜனனம் மரணம் என்று சொல்ற மாதிரி ஜனனம் ஸ்வபாவ ஜனனம். ஸோ born ஆஃப் ஒன்ஸ் ஓன் நேச்சர். வபுஷாக ஆஃப் த பாடி. தோஷைஹ பை த ஃபால்ஸ். நாட் prakritvadham, the state of being material. So iha in this world, ihalogam, that is in this world. Bhakta janasya, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்கள், தூய்மையான பக்தர்கள். பஷ்யேத், அதாவது பார்த்துக்க ஒன் ஷுட் சி. கங்கா அம்பஷாம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கங்கா என்றால் கங்கை மற்றும் அம்பஷாம் என்றால் நீர் ஆக்சுவலி. ஸோ கலு சர்டைன்லி புத்புதா பேன பங்கை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பபிள்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர் வீழ்ச்சி கூட வந்தா கூட பார்த்தீங்கன்னாக்கா அதுல நுரை எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பபிள்ஸ் எல்லாம் நீர் துளியில வருது இல்லையா. ஸோ அந்த ஃபோம் அண்ட் மட். பிரம்ம திருத்வம், த டிரான்ஸ்டென்டல் நேச்சர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக இயற்கை. அபகச்சதி இஸ் ஸ்பாயில்டு. நீரா தர்மைஹ, த கேரக்டரிஸ்டிக் ஆஃப் வாட்டர் ஆக்சுவலி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பீயிங் சிச்சுவேட்டட் இன் இஸ் ஒரிஜினல் கிருஷ்ணா கான்சியஸ் பொசிஷன், எ பியூர் டிவோட்டி டஸ் நாட் ஐடென்டிஃபை வித் த பாடி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரியை நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யார் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூய
கிருஷ்ண பக்தியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற்று இருக்கிறாரோ அவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐடென்டிபிகேஷன் வந்து நம்ம வந்து டஸ் நாட் ஐடென்டிஃபை வித் த பாடி. இந்த உடலோட பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்னைக்குமே அவரை வந்து we cannot identify. only ஆத்ம ரூபத்துல தான் நம்ம வந்து அவரை உண்மையான ரூபத்தை நம்ம காண முடியும். such a devotee should not be seen from the materialistic point of view. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை அந்த விஷன்ல வந்து பார்க்க கூடாது இல்லையா. அதாவது நார்மலா நம்ம எல்லாத்தையுமே பாக்குறது நம்ம கண்ணு முன்னாடி காற்று, நம்ம கண்ணுக்கே தெரியாத காற்று இருக்கு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா என்ன இருக்கு, ஒரு இந்த பக்கம் விண்டோ இருக்கு, இந்த மாதிரி நம்ம பின்னாடி ஒரு படம் இருக்கு. சோ தெய்வீகமான படங்கள் எல்லாம் வச்சிருக்கோம். சோ அதாவது இந்த விஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலா நம்ம வந்து ஒரு செயலை வந்து பௌதீக கண்ணோட்டத்துல பாக்குறது. எஸ், இன்னைக்கு காலையில நாம என்ன செய்தோம், இன்னைக்கு காலையில வந்து நம்ம யாரோட பேசினோம், என்ன பௌதீக செயல்ல ஈடுபட்டோம், சோ ஏதாவது எங்க போனோம், அதாவது என்ன இன்கம் பண்ணிட்டு வந்தோம், அதே மாதிரி நம்ம டெய்லி யார்கிட்ட என்ன கொலாபரேஷன், இது எல்லாமே பௌதிக சம்பந்தப்பட்டது. ஆனா ஆன்மீகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே பக்தி மட்டும்தான். சோ இந்த பௌதீக கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது பௌதீகத்துல இருக்கக்கூடிய அந்த லாப நஷ்டத்தையும் நாம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்க ஏற்படக்கூடிய ஒரு கோடி ரூபாய் இழப்பு வந்து ஆன்மீகத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இல்லையா. ஆனா அது வந்து பௌதீகத்துல ஏற்படக்கூடிய நஷ்டம். சோ அதே மாதிரிதான் ஒரு பக்தனை வந்து நாம அந்த பௌதீக கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு நேரம் பூஜை பண்றான், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா he is spending a lot in this. சோ இது ஏன் அவர் இவ்வளவு பொருளை வந்து பாத்தீங்கன்னா தானமா கொடுக்குறாரு, அவருக்கு பிள்ளைகள் எல்லாம் இருக்கு இல்லையா. அதாவது எல்லாமே பௌதிக இயல்பு கூட அவருடைய செய்கைகளை எல்லாமே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்க்கிறது. சோ one should overlook a devotee having a body born in a low family. அதாவது ஒரு லோயஸ்ட் ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்திருந்தாலும் a body with a bad complexion. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கலர் பாத்தீங்கன்னாக்கா கருப்பாக, அதாவது நம்ம எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்றது பாத்தீங்கன்னாக்கா சிகப்பு நிறம் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையான நிறம். நம்ம அந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன் எக்ஸ்பெக்டேஷனே பாத்தீங்கன்னாக்கா அழகா இருக்கணும், இந்த மாதிரியான இருக்கும் இல்லையா. சோ ஜென்ரல் வியூ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா அந்த வந்து அது எல்லாமே பௌதீகம் இல்லையா. இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீகம். இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னா கருமையா இருந்தா பேட் காம்ப்ளெக்ஷன் அப்படின்னு நம்ம மனசு. பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்பா, பொண்ணு ரொம்ப கருப்பா இருக்குப்பா. அதாவது பொண்ணுகிட்ட எத்தனையோ குட் குவாலிட்டிஸ் இருந்திருக்கலாம், அதை பத்தி எல்லாம் நமக்கு தெரியாது. அழகா சிரிக்கிறாங்க, அழகா சாஃப்டா பேசுறாங்க, அதெல்லாம் கூட குட் குவாலிட்டிஸ் இருந்திருக்கலாம். ஆனா நமக்கு தெரிந்தது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பால், ஒரு குடம் நிறைய பால் இருந்தா அதுல ஏதாவது ஒரு தூசி விழுந்தா அந்த தூசியை எப்படி நம்ம ஹைலைட் பண்ணி பேசுவோமோ அதே மாதிரிதான். சோ நம்ம வந்து பிறப்பால ஒரு லோ ஃபேமிலியில பிறந்திருக்கலாம், இல்லை வந்து நம்மள உடல்ல பாத்தீங்கன்னாக்கா கருப்பா இருக்கலாம், நம்ம டிஃபார்ம்டு பாடி, அதாவது பாத்தீங்கன்னாக்க ஒரு ஷேப், அதாவது நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அங்க ஈனமாக கூட இருக்கலாம். டிசீஸ்ட், அதாவது வியாதி உடைய அண்ட் இன்ஃபார்ம் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி வீக்கான பர்சனா கூட இருக்கலாம், நம்ம வந்து பிசிக்கலி வீக்கா இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இத்தனை விதத்துல இருந்தாலும் ஒன் ஷுட் ஓவர்லுக் எ டிவோட்டி பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் ஒரு தூய பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் நெவர் கம் இன்டு அந்த மாதிரியான ஒரு விஷனே நம்ம வந்து வைக்க முடியாது. அக்கார்டிங் டு த ஆர்டினரி விஷன் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாமே குறைபாடுகளாக நமக்கு இந்த பாடியில வந்து கண்டிப்பா புரிய வரும். ஆனா ஒரு தூய பக்தனுடைய விஷனே பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆன்ம ரூபத்தை தான் பார்ப்பார். சோ அவருடைய அங்கத்தை, அதாவது பாத்தீங்கன்னா உடல்ல என்ன மேன்மையானது, அதாவது பாத்தீங்கன்னா நாம ரொம்ப அழகா இருக்கும், இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்ல கருமையா இருக்கும், குட்டையா இருக்கும், நெட்டையா இருக்கும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாடிலி ஸ்ட்ரக்சர் வந்து எங்கேயுமே அங்க முக்கியத்துவம் வந்து வராது. So but despite of such seeming defects the body of a pure devotee cannot be polluted. அதாவது அத்தனை குறைகளோட இருந்தாலும் அவன் ஒரு உன்னதமான பக்தனாக இருந்தால், அதாவது தூய்மையான பக்தனாக இருந்தால் அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து கலங்கங்களை வந்து ஏற்படுத்தாது. இட் இஸ் எக்ஸாக்ட்லி லைக் த வாட்டர்ஸ் ஆஃப் த கேஞ்சஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா புனித கங்கையில பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ பேர் போய் என்ன பண்றோம், நம்ம வந்து ஸ்நானம் பண்றோம் இல்லையா, அதுல குளிக்கிறோம். சோ குளிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் டியூரிங் த ரெய்னி சீசன் பாத்தீங்கன்னாக்கா மழை தண்ணி பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு வரும், அதுல எல்லாமே அடிச்சுட்டு வரும் இல்லையா. இந்த நம்ம காவேரி கூட நீங்க எல்லாரும் கூட பாத்துருக்கலாம், அது அந்த தண்ணி பாத்தீங்கன்னா உங்களால அந்த தெளிவான நீரை நம்மளால பார்க்க முடியாது. மண்ணும் சகதியுமா இருக்கக்கூடிய அடிச்சுட்டு வர அந்த நுரையோட இருக்கக்கூடிய அந்த தண்ணியை தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். கங்கை வாதர் அது என்ன மாதிரியா இருந்தாலும் கங்கையில ஓடக்கூடிய நீர் வந்து புனிதம். அது கலங்கமே இருந்தாலுமே அது வந்து புனிதமான நீர் அப்படின்னு நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரிதான் ஒரு
தூய்மையான பக்தன் கூட பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய உடல் எவ்வாறு இருந்தாலும், அவன் எவ்வளவு அங்கஹீனமாக இருந்தாலும், அவன் நோயாளியாக இருந்தாலும், எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவன் உத்தம பக்தியில பாத்தீங்கன்னா அவன் வந்து திளைத்திருக்கின்றான். So those who are advanced in the spiritual understanding will bathe in the Ganges without considering the condition of the water. So இதெல்லாமே நம்ம எல்லாருக்கும் கூட பொருந்தும் இல்லையா? எஸ், நம்ம போன உடனே பார்ப்போம். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன், ஈவன் ஐ கேன் டேக் an எக்ஸாம்பிள், மை டாட்டர் ஆல்சோ. என்னுடைய மகள் கூட பாத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப கிளீனா இருக்கணும், ரொம்ப சுத்தமா இருக்கணும். அதாவது எப்படின்னா, நீருக்கே ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போடணும்னா அந்த மாதிரி கூட போட்டுருவாங்க. அதாவது அதை வந்து துவைச்சி வனத்தி நம்ம எடுத்துக்க முடியும்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன். ஸோ எஸ், கிளீன்லினஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த புனிதத்துவம் வாய்ந்த நீர்ல போய் நம்ம இது வந்து கிளீனா இருக்கா இல்லையான்றதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. ஸோ அங்கே வந்து வி கேன் டிஃபரன்ஷியேட். ஆக்சுவலி கங்கை நீர் பாத்தீங்கன்னாக்கா நம்மள மாதிரி இருக்கவங்களுடைய, அதாவது பாவங்களை எல்லாமே நம்ம முக்கி எழுந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாவ விமோக்ஷனம் கேட்டா கண்டிப்பா அந்த அந்த நீர்லயே நம்ம பாவம் எல்லாத்தையுமே வந்து அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவள் தான் கங்கை. அனைவருடைய பாவங்களையுமே அந்த கங்கை தாய் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள். சோ அப்ப இருக்கும்பொழுது அவருடைய உருவம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும், இன்னும் வந்து ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கணும். அதனால வந்து புனித கங்கை நீர் எங்கே செல்கின்றது, எப்படி வருகின்றது, அதுல வந்து புனித, அதாவது பாத்தீங்கன்னா கிளீனா இருக்கா இல்ல வந்து பாத்தீங்கன்னா நுரையோட இருக்கா, மண்ணுமா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து வேறுபடுத்தக்கூடாது. ஏன்னா கங்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா புனிதம் வாய்ந்தது. அதனால வந்து அதுக்காக எசிடென்ட்டே இருக்கக்கூடாது. ஸோ புனிதமான ஸ்தலங்கள்ல போய் நம்ம வந்து டிஸ்கிரிமினேஷன் வந்து பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் ஒரு பக்தன் இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ குறைகள் இருக்கலாம் அந்த உடல் ரீதியாக. ஆனா அவன் ஒரு உத்தமமான ஒரு பக்தனாக இருக்கும்பொழுது அவனை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு தேவை. ஸோ பாடிலி ஐடென்டிஃபிகேஷன்ல வச்சு நம்ம அவங்கள டிஸ்கிரிமினேஷன் செய்யக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் பர்பட் பார்த்தீங்கன்னாக்கா சுத்த பக்தி, த ஆக்டிவிட்டி ஆஃப் த சோல் ப்ராப்பர், இன் அதர் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் இன் த டிரான்சென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் இஸ் பர்ஃபார்ம்ட் இன் த லிபரேட்டட் கண்டிஷன். அதாவது பார்த்தீங்கன்னா விடுதலை அடைந்த அந்த தன்மையில தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அத்தகைய செயல்கள் எல்லாம் செய்கின்றார்கள். புஷ்ப மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாம்சயோ வியாபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சா குணான் சமாதித்யேதான் பிரம்ம பூயாய கால்பதே. Hare Krishna. One who engages in full devotional service, who does not fall down in any circumstance, at once transcends the modes of material nature and thus comes to the level of Brahman. Avya Bicharini Bhakti means unalloyed devotion. A person engaged in devotional service must be free from material motives in this Krishna consciousness movement. Mataji, please, Mataji. அப்படியா? ஆமா மாதாஜி. இல்ல, ஹரே கிருஷ்ணா. நான் எதுவும் பண்ணல. யாரால பார்க்க முடியறதா? வந்துருச்சு மாதாஜி, வந்துருச்சு. In this Krishna consciousness, one's consciousness must be changed. இப்ப வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. If consciousness is aimed toward material enjoyment, it is material consciousness. And if it is aimed towards serving Krishna, it is Krishna consciousness. No problem. பத்மா மாதாஜி, நீங்க வாசிங்க. உங்களுக்கு நல்லா வரும்போது நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல வாசிக்கலாம் மாதாஜி. நோ இஷ்யூஸ். ஓகே மாதாஜி. நோ இஷ்யூஸ். தமிழ்ல படிக்கலாம்ல மாதாஜி? எஸ், யூ கேன் ரீட் இன் தமிழ். தமிழ்ல புக் இருந்தா படிச்சுக்கலாம்ல? எஸ், நீங்க அதே படிங்க, தமிழ் புக்ல இருந்தே படிங்க. If consciousness is இந்த அத மட்டும் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே. அவ்வியபிசாரணி பக்தி என்றால் எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் பௌதீக இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகின்றான். நேரா படிக்கட்டுமா மாதாஜி? எஸ், படிங்க. அவ்வியபிசாரணி பக்தி என்றால் தூய பக்தி என்று பொருள். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் பௌதீக நோக்கங்கள் அற்றவனாக இருக்க வேண்டும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஒருவனது உணர்வு மாற வேண்டும். உணர்வானது பௌதீக இன்பத்தை நோக்கி இருந்தால் அது பௌதீக உணர்வாகும். மாறாக கிருஷ்ணருக்கான சேவையை பற்றி இருந்தால் அது கிருஷ்ண உணர்வாகும்.
எவ்வித பௌதீக நோக்கங்களுமின்றி அந்யாபிலாஷ சூன்யம் ஒரு சரணடைந்த ஆத்மா கிருஷ்ணருக்கு தொண்டாற்றுகிறார். தூய பக்தி தொண்டானது உடல், மனம் ஆகியவற்றின் செயல்களான ஞானம், மன அனுமானம், கர்மம், பலநோக்கு செயல்கள், ஞான கர்மாத் எனாவிருத்தம் ஆகியவற்றை எல்லாம் கடந்தது. அதுவே தூய பக்தி யோகமாகும். பக்தி யோகமே ஆத்மாவிற்கான பொருத்தமான செயலாகும். மேலும் கலப்படமற்ற தூய பக்தி தொண்டில் சகுணான் மைதிதான் ஒருவர் ஈடுபடும் பொழுது அவர் முக்தி பெற்றவராகிறார். கிருஷ்ண பக்தரின் உடல் தோற்றத்தில் பௌதீக ரீதிகள் குறைகள் இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவர் பௌதீக நிலைகளுக்கு அப்பாற்பட்டவர் ஆவார். எனவே பௌதீக கண்ணோட்டத்துடன் ஒரு தூய பக்தரை நாம் காணக்கூடாது. ஒரு பக்தனால் மட்டுமே மற்றொரு பக்தரை காணவியலும். முந்தைய ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டது போல கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி என 3 வகையான பக்தர்கள் உள்ளனர். கனிஷ்ட அதிகாரியால் பக்தரையும் பக்தர் அல்லாதவரையும் வேறுபடுத்தி காண இயலாது. அவர் கோயிலில் உள்ள பகவானின் விக்கிரகத்தை வழிபடுவதிலேயே தனது கவனத்தை செலுத்துகிறார். பக்தர் அல்லோதாருக்கு இடையேயான வேற்றுமை, பகவானுக்கும் பக்தனுக்கும் உள்ள வேற்றுமை ஆகியவற்றை மத்தியம அதிகாரியால் காண இயலும். இவ்வாறாக பரமபுருஷ பகவான் பக்தர் அல்லாதவர் ஆகியோரை அவர் வெவ்வேறு விதமாக நடத்துகிறார். இருங்க மாத்தா, ஒரே நிமிஷம் இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து சுத்த பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான பக்தி, அதாவது அன்அலாய்டு டிவோஷன் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னாக்கா இட் இஸ் ஆக்டிவிட்டி ஆஃப் த சோல். அதாவது எந்த ஒரு செயலுமே பக்தி சேவை என்பது ஆத்மாவிலிருந்து தான் நம்ம செய்கின்றோம் இல்லையா? சோ மனசுக்குள்ள இருந்து வருகின்றது. அந்த ஆத்மா பியூரிஃபை ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இங்கே சோல் என்றது வந்து மனதை வந்து நம்ம that is identified as the mind actually. So in other words, engagement in the transcendental loving service of Lord is performed in the liberated condition இல்லையா? சோ ஒருவர் விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருக்கும் அந்த பட்சத்துல தான் அவர்களால வந்து தூய்மையான பக்தி சேவையை செய்ய முடியும். ஒருத்தர் வந்து உன்னதமான பக்தி சேவை செய்கின்றார் என்றால், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதர் எடுத்துக்கோங்க. he did a pure devotional service. அதனாலதான் இத்தனை புக்கு, அதாவது 12 ஆண்டுகள்ல வந்து 108 டெம்பிள் வந்து நிர்மாணிக்கணும்னா அது அவ்வளவு ஈஸியான காரியமே கிடையாது. ஏதுமற்ற 40 ரூபீஸோட வந்து அமெரிக்கா போனவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு செய்தார்னா 1965 இருந்து 77 அவருடைய அந்த 12 ஆண்டு காலகட்டத்துல he did so much service இல்லையா? சோ அந்த அளவுக்கு செய்யணும்னா கண்டிப்பா அவர் வந்து தூய பக்தி சேவையில தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டிருந்தால் ஒழிய பகவானுடைய கருணை வந்து கண்டிப்பாக வந்திருக்காது. சோ நாம எந்த அளவுக்கு சரணாகதி அடைகிறோமோ அதுக்கேற்றவாறு பலன் பகவான் கொடுத்துட்டு இருக்கார். நம்ம கனிஷ்ட அதிகாரியாக இருந்தால் அந்த லெவலுக்கு நமக்கு பலன் கிடைக்கின்றது. மத்தியம அதிகாரியாக இருந்தால் அதற்கேற்ற பலனும் கிடைக்கிறது. உத்தம அதிகாரியாக இருந்தால் அதற்கேற்ற பலனும் நமக்கு கிடைக்கின்றது. ஏன்னா உத்தம அதிகாரி இந்த லோகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளுக்குமே பாத்தீங்கன்னாக்கா நல் மார்க்கத்தை நல்கணும்னு நினைக்கக்கூடியவன் இல்லையா? தனக்காக எதையுமே செய்து கொள்ள மாட்டான். அப்படிப்பட்டவன் தான் உத்தம அதிகாரி. மாம் சாயோ அவ்யாபிச்சாரணே பக்தியோகேன சேவதே சகுணான் சம்யிதித்யான் பிரம்மபூயாய கல்பத்தே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் வந்து தூய பக்தி சேவையில் தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்கிறார்களோ, அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்கு தன்னுக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தம் ஏற்படும் பொழுது அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேருடைய எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா they used to do conversation. பகவானை ரூபத்துல காண முடியும், பகவானோட பேசக்கூடியும். சோ அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே அவர்கள் வந்து கண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே எக்ஸ்பீரியன்சஸ். நம்ம ராமானுஜாச்சாரியார் இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஆழ்வார்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? So who does not fall down in any circumstances, அப்படிப்பட்ட உத்தமமான பக்தி சேவையில் நிலை பெற்றவர்கள் தவறி இந்த பிரபஞ்சத்துல எப்பொழுதுமே விழ மாட்டார்கள். அட்வான்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையை அடைந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவில் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்று விடுகின்றது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாம் யாச்சோ வைபாவிச்சாரணே. சோ அந்த இந்த 3 குணங்களை பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து கடந்து
பிரம்ம நிலையை வந்து அவர்கள் வந்து காண்கின்றனர். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது ஆக்சுவலி. அவ்யாபிச்சாரினே பக்தி அப்படின்னாக்கா கேவல பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்அலாய்டு டிவோஷன் அப்படிங்கிறது. a person engaged in devotional service பாத்தீங்கன்னாக்கா must be free from material motives. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான மெட்டீரியலிஸ்டிக் ப்ராஃபிட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் இந்த செயலை இந்த பக்தியை வந்து உங்களுக்கு செய்யறேன், சோ நான் உங்களுக்கு வந்து இதை வந்து சாத்துகின்றேன், எனக்கு வந்து இந்த பெனிஃபிட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தேவர்கள் கிட்ட நம்ம பிசினஸ் டீலிங் பண்றோமோ அந்த மாதிரி வந்து பக்தியை நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. சோ எதையோ எதிர்பார்த்துண்டு நம்ம பக்தி செய்யக்கூடாது. வெறுமனே கேவல பக்தி மட்டும்தான் நம்ம செய்யணும். அது ஒன்று நம்மளுடைய கடமை என்று நினைத்து கொண்டு செய்யணும் இல்லையா. அதுல அன்பு இருக்கணும், பகவானிடத்தில் அன்பு பாராட்டணும். தட் இஸ் த மெயின் திங் ஆக்சுவலி. இன் திஸ் கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் ஒன்ஸ் கான்சியஸ்னஸ் மஸ்ட் பி சேஞ்ச்ட் ஆக்சுவலி. ஸோ இஃப் கான்சியஸ்னஸ் எய்ம் டுவர்ட்ஸ் மெட்டீரியல்னாக்கா இட் இஸ் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் இல்லையா. பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட லாபங்கள் நஷ்டங்களுக்காக நம்ம செய்யக்கிறது எல்லாமே வந்து அது வந்து நார்மலான ஒரு பக்தி கிடையாது. நம்ம ஏதோ ஒரு பிசினஸ் டீலிங்காக செய்யறது தான். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானுக்கு சேவை புரியணும்னு நினைச்சுட்டு செய்யறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பக்தி சேவையாக ஆகின்றது. A surrendered soul serves Krishna without material consideration. அதாவது அந்யாபிலாஷித சூன்யம். அதாவது பாத்தீங்கன்னா சூன்யம் என்றாலே இந்த பௌதிகத்தை தான் குறிப்பது ஆக்சுவலி. சோ அப்படி அந்யாபிலாஷம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் எனி மெட்டீரியல் கன்சிடரேஷன்ஸ் எல்லாமே இல்லாம பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் பாத்தீங்கன்னாக்கா தன்னை சமர்ப்பித்தவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான ஒரு பக்தியை வந்து அவன் வந்து பகவானிடத்தில் செய்கின்றான். சோ ஞான கர்மாதய அனாவரத்தின், அதாவது ஞானம் என்றால் ஞானத்தில் வந்து திளைத்திருப்பவர்கள், கர்மயோகத்தில் வந்து திளைத்திருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அனாவரத்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் பகவானிடத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டு மட்டுமே செய்யணும். சோ ஃபார் எக்ஸாம்பிள் கோபீஸ் எல்லாமே எப்படி இருந்தார்கள் பகவானிடத்தில்? சோ அவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியில் இருந்தார்கள். அந்த மாதிரி பிரேம பக்தியில வந்து நாம செல்ல வேண்டும். சோ இந்த பிரேம பக்தி பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் டிரான்சிடென்டல் டு த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த பாடி அண்ட் மைண்ட் இல்லையா. சோ இந்த மனதையும் உடலுக்கும் அப்பாற்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கேவல பக்தி செய்வது எல்லாமே. சோ எப்பொழுது மனதும் உடலுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை நாம் ஈடுபடுகின்றோமோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான பக்தி கிடையாது. அது வெறுமனே ஒரு கனிஷ்ட அதிகாரியோ அந்த மாதிரி நிலையில இருந்து கொண்டு செய்வதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாடி மற்றும் மைண்ட் இதை உபயோகப்படுத்தி அதற்காக செய்யப்படக்கூடிய பக்தி வந்து சோ மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்டுக்காக செய்யக்கூடியது. சோ இது ஆனா ஒருவர் வந்து இந்த மனதையும் உடலையும் உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டு ஒரு பக்தி சேவை அவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அதுல வந்து எந்தவித லாபத்தையும் எதிர்பார்த்து செய்வது கிடையாது. சோ அவர்களுக்கு எத்தகைய லாப நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதுல அவங்களுக்கு எந்தவித மனசுல வருத்தமோ கலங்கமோ எதுவுமே இருக்காது. ஏன்னா அனைத்துமே பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அட்லீஸ்ட் இந்த சிறிய கஷ்டத்திலிருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்மளால சர்வை பண்ண முடியும். பெரிய பிரளயமே வரதுல நமக்கு இத்தினூண்டு கஷ்டம் தான் பகவான் கொடுத்திருக்கார் அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய பக்குவ நிலைக்கு அவர்கள் வந்து சென்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே தூய பக்தி யோகத்துல நிலை பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுவது இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ பக்தி யோகா இஸ் த ப்ராப்பர் ஆக்டிவிட்டி ஆஃப் த சோல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் தான் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான ஒரு செயல்பாடு யாருக்கு? ஒரு ஆத்மாவுக்கு. அண்ட் when one actually engages in the unalloyed, அதாவது கலங்கமற்ற கலப்படமற்ற மற்றும் கலங்கமற்ற பக்தி சேவையில் ஒருவர் ஈடுபட்டால் அவன் ஆல்ரெடி இந்த பிரபஞ்சத்துல வாழும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாவாகவே வாழ்கின்றான். சகுணான் பாத்தீங்கன்னாக்கா நல்ல குணம் ஆக்சுவலி. சம்யத்தியான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையில் அவன் நிலை பெற்றிருக்கின்றான் என்று அர்த்தம். சோ கிருஷ்ணா டிவோட்டி இஸ் நாட் சப்ஜெக்ட் டு மெட்டீரியல் கன்சிடர் இல்லையா. அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையாக இருக்கக்கூடிய சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவருடைய பக்தன் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பௌதீக நன்மையோட இருக்க மாட்டான். அவன் கட்டுண்ட ஆத்மாவாகவும் இருக்க மாட்டான். அதுதான் மெட்டீரியல் கண்டிஷன்னாக்கா கட்டுண்ட ஆத்மா. even though his bodily features may appear materially conditions இல்லையா. சோ மெட்டீரியலி கண்டிஷன்னா இந்த உடலுக்கு தான் உபாதைகளே இல்லையா.
இந்த உடல் உபாதைகளை நம்மளால தவிர்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சுகர் வரும், பிபி வரும், எல்லாமே ஒரு ஹார்ட் அட்டாக் எல்லாமே வரும். இது எல்லாமே இந்த உடலுக்கு தான் இல்லையா? இது எல்லாமே இந்த உடலுக்கு வந்து வரக்கூடிய உபாதைகள். அது மெட்டீரியலிஸ்டிக் வே. ஆன்மீகத்துல நமக்கு எந்த உபாதைகளுமே கிடையாது. அது எல்லாமே நமக்கு வரங்கள் தான் இல்லையா? One should therefore not see a pure devotee from the materialistic point of view. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான பக்தனாக இருக்கும் பட்சத்துல அவன் இந்த லோகத்துல வந்து நிறைய சங்கடங்கள் கஷ்டங்களை உழண்டு கொண்டிருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கானே, இவன் வந்து நிஜமாவே ஒரு பக்தனா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்கு வரக்கூடாது. சோ அவருடைய பக்தியில வந்து எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஆனா அவருடைய பூர்வ ஜென்ம கர்மத்தினுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில அமௌண்டாவது அவன் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? சோ அதனாலதான் அந்த நோக்கத்துலதான் நாம வந்து பார்க்கணும். அன்லெஸ் ஒன் இஸ் ஆக்சுவலி a devotee cannot see another devotee perfectly. இது ரொம்ப அழகான ஒரு லைன் இல்லையா? நாம பக்தனாக இருந்தா மட்டும்தான் அடுத்தவருடைய பக்தியை வந்து நம்மளால வந்து வேல்யூ செய்ய முடியும். இல்லைன்னா அதை நம்ம கிரிட்டிசைஸ் தான் பண்ணுவோம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ கூட நம்ம வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கும் பொழுது சோ கடவுள் அதாவது அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து தே வில் பி அந்த பரவச நிலையை வந்து வரும்பொழுது தே வில் பி பிஹேவிங் இன் a different way. அதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு சிரிப்பும் வரும். நிறைய பேருக்கு வந்து இவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. சோ இது எல்லாமே வந்து நம்ம காதால கேட்டதும் உண்டு இல்லையா? ஆனா உண்மையிலே அவர் வந்து பக்தனா இல்லையான்றது அந்த பரம்பொருளுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? சோ தூய பக்தனா இல்லையா என்றது எவாலுவேஷன் நாம என்னைக்குமே செய்யக்கூடாது. அந்த பாவமும் நமக்கு வரும் இல்லையா? we should never actually doubt அவங்க ஒருத்தருடைய பக்தியை வந்து நம்ம டவுட் பண்ணவே கூடாது. அது ரொம்ப தப்பு. சோ ஒவ்வொருத்தருடைய சமர்ப்பணமும் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு நிலைகள்ல இருக்கும் இல்லையா? சோ என்னுடைய சமர்ப்பணம் வெவ்வேறு நிலை. அனுஷியா மாதாஜியோட சமர்ப்பணமே டிஃப்ரெண்டா இருக்கும். என்னை விட அவங்க ஹையஸ்ட் எலிவேட்டட் டிவோட்டியா கூட இருக்கலாம். அதுக்காக ஐ எம் ஒன்லி கிரேட் அப்படின்னு நினைக்கவே கூடாது. எப்பவுமே ஐ எம் டூயிங் கிரேட் பக்தி அப்படின்னு நம்ம என்னைக்குமே நம்ம வந்து நினைக்கவே கூடாது. அவ்வாறு நினைத்தாலே நமக்கு கீழே விழக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பாத்தீங்கன்னாக்கா நம்ம நழுவி கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். So we should never think that we are doing great பக்தி. அந்த இது வரவே கூடாது. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய பக்தியை வந்து நாம வந்து குறைவாக மதிப்பிட்டு பேசவும் கூடாது. So as explained முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரின்னா கோயில் வழிபாடு மட்டும்தான், கோயில்ல மட்டும்தான் சாமி இருக்கார். அவங்களுக்கு வந்து இவங்க வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்க ஒவ்வொருத்தருடைய பக்தி லெவல் என்னன்றதை வந்து ஐடென்டிபிகேஷன் பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டியை வந்து எவாலுவேட் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்காது. தே வில் நாட் நோ தட் ஆக்சுவலி இவங்க வந்து உத்தம அதிகாரி, இவங்க மத்தியம அதிகாரி, இவங்க கனிஷ்ட அதிகாரி, அவங்களுடைய இயல்புகள் எல்லாம் இப்படி அப்படிங்கறது வந்து எவாலுவேஷன் பண்ணக்கூடிய அந்த சக்தி அவங்களுக்கு இருக்காது. தே டோன்ட் ஹாவ் தட் குவாலிட்டி. தே கேனாட் டிஸ்டிங்கிஷ் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தன், இவன் பக்தன் அற்றவன் அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடிய அந்த இது இயல்பு வந்து கனிஷ்ட அதிகாரிக்கு இருக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு, பகவான் இந்த ரூபத்துல இங்க நின்று இருக்கார். சோ அவர் வந்து இந்த கோயில மட்டும்தான் இருக்கார், கோயிலுக்கு வெளியில கிடையாது அப்படிங்கிற அந்த அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் தான் அந்த கனிஷ்ட அதிகாரி. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா மத்தியம அதிகாரி. இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய குவாலிட்டிக்கும் உத்தம அதிகாரிக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா இவங்களால வந்து சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃபெண்ட் பண்ண முடியாது. அவ்வளவுதான். அவங்க இன்னும் படிக்க வேண்டும். நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா படிச்சு சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஸோ தே ஆர் ஸ்டில் இன் த ப்ரோக்ரஸிவ் மோட். அதாவது பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு வந்து விளக்கங்கள் கொடுக்க முடியும். அவங்களால யார் பக்தன் அற்றவன் அப்படிங்கறது எல்லாமே டிஸ்கிரிமினேட் பண்ண முடியும். யார் வந்து பாத்தீங்கன்னா as well as between the devotee and the Lord, யார் வந்து டிவோட்டி, யார் வந்து கடவுள் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து புரியும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த தெய்வீகமான அம்சம் உடையவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது குரு, ஒரு ஆச்சாரியா வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா? அந்த அளவுக்கு ஐடென்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியம அதிகாரியால செய்ய முடியும். Thus he treats the supreme personality of God, yet the devotee and non-devotee in a different ways. அதாவது பாத்தீங்கன்னா பக்தன் அற்றவனுக்கு அவனிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவனிடத்துல போயிட்டு நீ வந்து தூய பக்தன் கிட்ட நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கினீங்கன்னா நம்மள பார்த்து அவன் வந்து மென்டல்னு சொல்லிடுவான். அந்த மாதிரி ஆயிடும். they will not be able to identify the quality of a devotee. அதனால நம்மள பார்த்து அவன் நகையாடக்கூடிய அந்த மாதிரி ஆயிடும். அதனால பக்தர் கிட்ட எப்படி நடந்துக்கணும், நான் டிவோட்டிஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும், பகவான் கிட்ட எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பக்தியை செலுத்தணும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியம அதிகாரிக்கு கண்டிப்பாக தெரியும். எஸ், நெக்ஸ்ட் மாதாஜி வாசிக்கிறீங்களா? தமிழ்ல மணிமேகலை மாதாஜி வாசிங்க. வாசிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு தூய பக்தரின் உடலில் உள்ள குறைபாடுகளை யாரும் விமர்சிக்க கூடாது.
குறைபாடுகள் இருப்பினும் அவற்றை கவனியாது விட வேண்டும். பகவானுக்காக அவரது சேவையை மட்டுமே நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பகவத்கீதையில் 9.30 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. அபிஷேக் சுதுராசாரோ பஜதே மாம் அனன்ய வாக் சாதுர் ஏவச மத்யவ்ய சம்யக் வியவஜிதோ கிஷக. ஒரு பக்தன் சில நேரங்களில் விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுவதாக தோன்றினாலும் அவனை நற்குணங்கள் பொருந்திய சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவனுடைய உண்மை நிலை பகவானுடைய சேவையில் ஈடுபடுவது. வேறுமிதமாக கூறினால் அவனை சாதாரண நபராக கருதக்கூடாது. ஒரு தூய பக்தரானவர் பிராமணரின் குடும்பத்தில் அல்லாது கோஸ்வாமியின் குடும்பத்தில் பிறக்காவிடனும் பகவானுடைய சேவையில் ஈடுபட்டிருந்தால் அவரை புறக்கணிக்க கூடாது. உண்மையில் ஜாதி அல்லது பரம்பரையை வைத்து ஒருவரை கோஸ்வாமி குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறவியலாது. கோஸ்வாமி எனும் பட்டம் தூய பக்தர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகும். இவ்வாறு நாங்கள் ரூப கோஸ்வாமி மற்றும் ஜனாதன கோஸ்வாமியை தலைமையாக கொண்ட 6 கோஸ்வாமிகளை பற்றி கூறுகிறோம். ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் நடைமுறையில் முகமதியர்களாகவே மாறியிருந்தனர். தபீர்காஸ், சாகர மலிக் என்று தங்களது பெயரை கூட மாற்றியிருந்தனர். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்களை கோஸ்வாமிகளாக அங்கீகரித்தார். எனவே கோஸ்வாமி எனும் பட்டம் பரம்பரையால் வருவது அல்ல. கோஸ்வாமி என்றால் புலன்களை கட்டுப்படுத்தியவர் அல்லது புலன்களுக்கு எஜமானர் என்று பொருள். பக்தரானவர் புலன்களால் கட்டுப்படுத்தப்படுவது இல்லை, மாறாக புலன்களை அவர் கட்டுப்படுத்துகிறார். ஆகவே கோஸ்வாமி குடும்பத்தில் பிறக்காவிடும் அவரை சுவாமி என்றோ கோஸ்வாமி என்றோ அழைக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுங்களா? படிங்க படிங்க. இக்கூற்றின்படி ஸ்ரீ நித்யானந்த பிரபு மற்றும் ஸ்ரீ அத்வைத பிரபுவின் சந்ததியினராகிய கோஸ்வாமிகள் நிச்சயமாக பக்தர்களே. ஆனால் மற்ற குடும்பங்களிலிருந்து வரும் பக்தர்களை ஒதுக்கி பேதம் பாராட்டக்கூடாது. உண்மையில் முந்தைய ஆச்சாரியர்களின் குடும்பத்திலிருந்து வரும் பக்தர்கள் அல்லது மற்ற சாதாரண குடும்பத்திலிருந்து வரும் பக்தர்கள் ஆகிய இருவரையும் சமமாகவே காண வேண்டும். இவர் ஒரு அமெரிக்க கோஸ்வாமி என்றும் இவர் நித்யானந்த வம்ச கோஸ்வாமி என்றும் எண்ணி ஒருவன் வேறுபாடு பார்க்க கூடாது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள அமெரிக்க வைஷ்ணவர்களுக்கு கோஸ்வாமி பட்டத்தை நாங்கள் அளிப்பது குறித்து சிலர் எங்களை எதிர்க்கிறார்கள். சில சமயங்களில் மக்கள் அமெரிக்க வைஷ்ணவர்களிடம் அவர்களது சந்நியாசம் அல்லது கோஸ்வாமி பட்டம் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுவது போல் ஒரு அமெரிக்க கோஸ்வாமிக்கும் ஆச்சாரியர்களின் குடும்பத்தில் பிறந்த கோஸ்வாமிக்கும் இடையில் எந்தவித வித்தியாசமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அற்புதமான விளக்கம் கொடுத்திருக்காங்க. சோ பிறப்பால் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனை வந்து கோஸ்வாமி என்று அழைப்பது நாட் ஒன்லி ஒரு பிராமின் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பால பிராமின் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரெகக்னேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் கிரேட் ஆக்சுவலி. ஸோ அதாவது ஒருவர் வந்து லோயர் லெவல்ல பிறந்திருந்தாலும் இஃப் தே பொசஸ் பிராமணிக்கல் குவாலிட்டி அவர்களை வந்து நாம வந்து பிராமணனாகவே கருத வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முழு சாராம்சமே அந்த 2-3 பேராகிராஃப். ஸோ நோ ஒன் ஷுட் கிரிட்டிசைஸ் த பாடிலி டிஃபெக்ட்ஸ் ஆஃப் எ பியூர் டிவோட்டி. அதாவது ஒரு உத்தமமான பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கேயாவது ஒரு அங்கஈனமாக இருக்கலாம், ஏதாவது கருப்பா இருக்கலாம். ஸோ அவங்களுடைய பாடிக்கும் அவங்களுடைய பக்திக்கும் சம்பந்தமே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அதுக்காக அவர்களுடைய பாடிலி ஐடென்டிஃபிகேஷன் வச்சு அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் நாட் அ டிவோட்டி அப்படின்றது வந்து நாம அந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த டிஃபெக்ட்ஸை எல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தூரமா ஒதுக்கணும். சோ உண்மையான பக்தியில நிலை பெற்றிருப்பவர்களுக்கு அவர்களை வந்து நம்ம தூய பக்தராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். வாட் ஷுட் பி டேக்கன் இன் டு அக்கௌண்ட், எதை நாம கணக்குல எடுத்துக்கணும்னாக்கா இட்ஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் மெயின் பிசினஸ் இல்லையா, விச் இஸ் த டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை ஒன்றுதான் தலையாய கடமை இல்லையா. அவ்வாறு செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூர் சர்வீஸ் டு சுப்ரீம் லார்ட், அவங்கள வந்து பாத்தீங்கன்னா we should consider as the highest level pure, அதாவது பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவலா நினைக்கணும். அதாவது ஒரு உத்தம பாத்தீங்கன்னாக்கா பக்தனாக நாம் அவர்களை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா 9:30 என்ன சொல்லியிருக்கா, அபிச்சேயே சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்ய பாக் சாதுர் ஏவஷா மன்யவா சம்யாக் வவஷிதோ ஹி ஷாஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அபோமினல், அதாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து இத்தனை நாள் தூய பக்தனாக இருந்திருக்கலாம், ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு கீழியல்பான ஒரு செயல்ல ஈடுபட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்
ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் அவரை வந்து நாம வந்து ஒரு செயின்ட்லி பர்சனா தான் அவங்கள நினைக்கணுமே ஒழிய அந்த ஒரு சிறு தவறை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை வந்து நம்ம அவங்கள வந்து கீழே தள்ளிடக்கூடாது. we should not discriminate and push them low. So in other words, he should not be considered as an ordinary human being மாதிரி அவங்கள நினைக்க கூடாது. எஸ், ஒரு சில காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறி விழக்கூடிய சுச்சுவேஷன் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து நம்ம வந்து ஏளனப்படுத்தக்கூடாது. ஸோ அவர்கள் எவ்வளவோ ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தம நிலை, உத்தம பக்தனாக இருந்திருக்கக்கூடிய நிலை இருந்திருக்கலாம். அவருடைய சேவை வந்து எத்தனையோ பேருக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து ஏதோ ஒரு சிறு தவறு நடந்ததுக்காக அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்லி நம்ம வந்து பேசக்கூடாது. ஸோ பியூர் டிவோட்டி மே நாட் பி born in a Brahmin family இல்லையா? ஸோ உத்தமமான பக்தன் வந்து பிராமணன் ஃபேமிலியில தான் பிறக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. அல்லது கோஸ்வாமி வந்து இது பெங்காலி. ஸோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா கோ என்றால் பசு, சுவாமி என்றால் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதற்கு அதிபதி, அதாவது பசுவும் சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புலன்களுக்கெல்லாம் அதிபதி பாத்தீங்கன்னாக்கா அதை அடக்கி ஆள்பவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோஸ்வாமி. கோதாசா கோஸ்வாமி நம்ம ரெண்டுமே படிச்சிருக்கோம் இல்லையா? கோதாசன் என்றால் புலன்களுக்கு அடிமையாகுதல், கோஸ்வாமி என்றால் பாத்தீங்கன்னாக்கா புலன்களை வந்து கட்டுப்படுத்துபவர் என்று பொருள். இஃப் இஸ் எங்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் லார்ட் he should not be neglected. அவரை வந்து நம்ம ஒதுக்கி விடக்கூடாது. So there cannot be a family of Goswamis based on material consideration, caste and heredity. அதாவது பரம்பரை, ஜாதி மற்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார அடிப்படை, மெட்டீரியலிஸ்டிக் கன்சிடரேஷன் இல்லையா? ஸோ மெட்டீரியலிஸ்டிக் கன்சிடரேஷன் பாத்தீங்கன்னா எவ்வளவோ இருக்கலாம் இல்லையா? பவர், அதாவது ஆதிக்கம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பணம், செல்வாக்கு, இந்த இதுல எல்லாமே நம்ம எடுத்துட்டு போனோம்னா அப்படிப்பட்டவங்க தான் கோஸ்வாமின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. கோஸ்வாமி டைட்டில் இஸ் ஆக்சுவலி த மொனோபொலி. அதாவது பாத்தீங்கன்னா யாருக்கு கோஸ்வாமி என்ற அந்த பட்டம் கொடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு உத்தமமான பக்தனுக்கு மட்டும்தான் கோஸ்வாமி பட்டமே. அவன் எந்த நிலையனா இருக்கட்டும், அவன் if he is a pure devotee he is called as a கோஸ்வாமி. நமக்கு 6 கோஸ்வாமிகளை பற்றி நமக்கு தெரியும். அதுல 2 கோஸ்வாமியை நம்ம எல்லாருமே ரூப அனுகாஸ் தான் இல்லையா? ரூப கோஸ்வாமி தான் அந்த இதுலதான் நம்ம வந்து வருகின்றோம் இதெல்லாமே. சோ நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயமே ஃபாலோ பண்றது ரூப கோஸ்வாமியினுடைய இதுதான் வழி நடத்துதல் தான். சோ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இருவருமே வந்து முகமதியன், அதாவது அவங்களுடைய டைனாஸ்டியில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நல்ல பதவியில இருந்தவங்க தான் 2 பேருமே. அவங்க 2 பேருமே முகமதியங்க வந்து கன்வெர்ட் ஆயிட்டாங்க. பிறப்பால அவங்க கோஸ்வாமிஸ் தான். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் எம்பையர், அந்த எம்பையர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தொழில் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர் ஒர்க்கிங் அந்த சமயத்துல. சோ அப்போ வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு நிலை வந்தாலே வீட்டை விட்டே வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. தே வில் பி புஷிங் அவுட் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி ஒரு நிலை இருந்ததுனால அவங்க 2 பேருமே ஃபேமிலி விட்டு பாத்தீங்கன்னாக்கா தூரமாக ஒதுக்கப்பட்டவர்கள் தான். சோ அவங்களுக்கு 2 பேருக்குமே தபீர் காசா மற்றும் சகாரா மாலிகா அப்படிதான் அவங்க 2 பேருடைய பேரே. ஆனா ஒரு முறை பாத்தீங்கன்னாக்கா ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை சந்திக்கின்றார். சோ அதுக்கப்புறம் தான் இந்த சேஞ்சஸே. சோ அவர் வந்து வேலையை விட்டுட்டே போறாரு, சனாதன கோஸ்வாமி அங்கே இருக்காரு. சோ இவரும் வந்து வெளியே போகணும்னு நினைக்கும் பொழுதுதான் அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல போட்டுறாங்க, சிறைச்சாலையில போட்டுறாங்க. அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதன கோஸ்வாமியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யர் ஆகிறார் ஆக்சுவலி. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. கோஸ்வாமி என்றால் நம்ம புலன்களை கட்டுப்படுத்துபவர் தான் கோஸ்வாமி, அதாவது மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ். சோ a devotee is not controlled by புலன்களால். ஒரு பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனை கட்டுப்படுத்தாது. அவன் வந்து புலன்களை கட்டுப்பாட்டுல வச்சுக்கக்கூடிய அந்த பக்குவத்துல இருப்பான். சோ அன்வான்டட் திங்ஸ்ல எல்லாமே அந்த புலன்கள் வந்து செயல்படாது. அக்கார்டிங் டு திஸ் ஃபார்முலா கோஸ்வாமிஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா who are descendants of, அதாவது ஒரு குரு பரம்பரை, அந்த கோஸ்வாமி பரம்பரையில வந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோஸ்வாமி அப்படின்னு நினைக்க கூடாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாரும் கூட வந்து if you are doing a pure devotional service நாம கூட வந்து ஒரு கோஸ்வாமி ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதுக்காக இவங்க தமிழ்நாடு கோஸ்வாமி, இவங்க வந்து தெலுங்கானா கோஸ்வாமி, இவங்க வந்து ஆந்திரா கோஸ்வாமின்னு எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அது தவறு. அதே மாதிரிதான் இங்க வந்து சோ கோஸ்வாமி இஸ் சேம். அதாவது யாரு உத்தமமான பக்தியில இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரே காமன் நேம். அவங்க பிறப்பால அந்த வம்சத்துல வந்திருக்கலாம், இல்லை அந்த வம்சமற்றவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் தூய பக்தி சேவையில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடாது. எல்லாருமே ஒரு போல, தேர் நான் டிஃபரெண்ட், அதாவது அவங்க எல்லாருமே சேம் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? பிரேமா மாதாஜி வாசிங்க. இக்கூற்றுப்படி ஸ்ரீ நித்யானந்தா பிரபு மற்றும் அத்வைத பிரபுவின் சந்ததியினராகிய கோஸ்வாமிகள் கண்டிப்பாக பக்தர்கள் தான்.
ஆனால் குடும்பங்களிலிருந்து வரும் பக்தர்களை ஒதுக்கி பேதம் பாராட்டக்கூடாது. உண்மையில் முந்தைய ஆச்சாரியர்களின் குடும்பத்திலிருந்து வரும் பக்தர்கள் ஆனாலும் மற்ற சாதாரண குடும்பங்களிலிருந்து வரும் பக்தர்களானாலும் இருவரையும் சமமாகவே பாவிக்க வேண்டும். இவர் ஒரு அமெரிக்க கோஸ்வாமி என்று ஒருவர் எண்ணி பேதம் காணக்கூடாது. இவர் ஒரு நித்யானந்த வம்ச கோஸ்வாமி என்றும் ஒருவன் எண்ணக்கூடாது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள அமெரிக்க வைஷ்ணவர்களுக்கு கோஸ்வாமி பட்டத்தை நாங்கள் அளிப்பது குறித்து சிலர் எங்களை எதிர்க்கிறார்கள். சில சமயங்களில் மக்கள் அமெரிக்க வைஷ்ணவர்களிடம் அவர்களது சந்நியாசம் அல்லது கோஸ்வாமி பட்டம் உண்மையானது அல்ல என்று கூறிவிடுகின்றனர். ஆனால் இப்பதத்தில் சில ரூப கோஸ்வாமி கூறுவதன்படி ஒரு அமெரிக்க கோஸ்வாமிக்கும் ஆச்சாரியர்களின் குடும்பத்தில் பிறந்த கோஸ்வாமிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதே சமயம் பிராமண குடும்பத்தில் பிறக்காமலோ நித்யானந்தா அல்லது அத்வைத பிரபின் குடும்பத்தில் பிறக்காமலோ ஒரு பக்தர் கோஸ்வாமி பட்டத்தை பெற்றுவிட்டால் தான் கோஸ்வாமி ஆகிவிட்டதாக எண்ணி கர்வம் கொள்ளக்கூடாது. பௌதிகமாக கர்வம் கொண்ட உடனே பக்தி தொண்டிலிருந்து கீழே விழுந்து விடுவோம் என்பதை என்றும் மறவாதிருக்க வேண்டும். திவ்ய விஞ்ஞானமாகிய இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் பொறாமைக்கு இடமே கிடையாது. இவ்வியக்கம் அழுக்காறு அறவே அற்ற பரமம் நிர்பத் சராணம் பக்தர்கள் பரமஹம்சர்களுக்கு உண்டானதாகும். படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு வைஷ்ணவரின் உடல் குறைகளை நாம் பெரிதாக எடுத்துக்கொண்டால் அந்த வைஷ்ணவரின் பாத கமலங்களுக்கு மிகப்பெரிய குற்றத்தை செய்கிறோம் என்பதை நாம் அறிய வேண்டும். வைஷ்ணவரது பாத கமலங்களில் புரியப்பட்ட குற்றமானது மிகவும் ஆபத்தானது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இக்குற்றத்தை ஹாதி மாதா மதயானை குற்றம் என்கிறார். நல்ல நிலையில் இருந்தும் ஒரு தோட்டத்தில் மதயானை ஒன்று புகுந்தால் பெருத்த சேதம் விளைவிக்கும். அதே போல் ஒரு வைஷ்ணவருக்கு எதிராக எவ்வித குற்றமும் புரியாமல் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பக்தனும் உயர்ந்த வைஷ்ணவர்களிடமிருந்து அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் உயர்ந்த வைஷ்ணவரும் இளைய வைஷ்ணவருக்கு உதவ தயாராக இருக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஆன்மீக முன்னேற்றத்தை பொறுத்தே ஒருவர் உயர்ந்தவரோ இளையவரோ ஆகிறார். தூய வைஷ்ணவரின் செயல்களை ஜடவியூகத்திலிருந்து ஒருவர் பார்க்க கூடாது. குறிப்பாக ஜடவியூகத்திலிருந்து ஒரு தூய வைஷ்ணவரை ஒரு ஆரம்ப நிலை பக்தர் பார்ப்பது மிகவும் அபாயகரமானது. எனவே ஒருவன் தூய பக்தரை வெளித்தோற்றத்தை வைத்து பார்க்க கூடாது. அவரது உள்குணங்களை அறிந்து கொள்ள முயல வேண்டும். மேலும் பகவானின் திவ்ய சேவையில் அவர் எவ்வாறு ஈடுபட்டுள்ளார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒருவன் ஒரு தூய பக்தரை ஜடவியூகத்திலிருந்து பார்ப்பதை தவிர்த்து தானே படிப்படியாக தூய பக்தனாகலாம். கிருஷ்ண பக்தி குறிப்பிட்ட மக்களுக்கோ குறிப்பிட்ட பக்தர்களுக்கோ குறிப்பிட்ட நாட்டுக்கோ உட்பட்டது என்று எண்ணுபவர்கள் பக்தரின் வெளித்தோற்றத்தையே காண்பவர்கள். இத்தகைய ஆரம்ப நிலையினர் உயர்ந்த பக்தரின் மேன்மை பொருந்திய சேவையை புகழாமல் அத்தகைய மகா பாகவதரை தங்கள் நிலைக்கு கொண்டு வர முயல்வார்கள். இத்தகைய பிரச்சனையை இக்கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதில் சந்திக்க நேரிடுகிறது. துரதிருஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வை உலகம் முழுவதும் பரப்பும் உன்னத செயல்களை பாராட்ட விரும்பாத தொடக்க நிலை சக சீடர்களால் சூழப்பட்டுள்ளோம். அவர்கள் எங்களை அவர்கள் நிலைக்கு கொண்டு வர எண்ணி எங்களை ஒவ்வொரு நிலையிலும் குறை கூறுகின்றனர். அவர்களது சிறுபிள்ளைத்தனமான செயல்களையும் குறைந்த அறிவையும் எண்ணி நாங்கள் வருந்துகிறோம். பகவானால் அதிகாரமளிக்கப்பட்ட ஒருவர் பகவானின் உன்னத சேவையில் ஈடுபடும் பொழுது அவரை சாதாரண மனிதனாக எண்ணக்கூடாது. ஏனெனில் கிருஷ்ணரால் சக்தி படவில்லை எனில் ஒருவரால் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வை பரப்ப இயலாது. எனவே ஒரு தூய பக்தரை ஒருவன் குறை கூறும் போது கிருஷ்ண உணர்வில் முன்னேற விரும்புபவர்களுக்கு பெரும் தடையாகவும் அபாயகரமானதுமான ஒரு குற்றத்தை அவன் புரிகிறான். வைஷ்ணவ அபராதம். ஒரு வைஷ்ணவரின் பாத கமலங்களில் குற்றத்தை செய்தால் அதன் மூலம் எந்தவித ஆன்மீக பலனையும் பெற முடியாது. எனவே அனைவரும் அதிகாரமளிக்கப்பட்ட ஒரு வைஷ்ணவர் அல்லது சுத்த வைஷ்ணவரிடம் அழுக்காறு கொள்ளாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகாரமளிக்கப்பட்ட வைஷ்ணவரை நெறிப்படுத்தப்பட வேண்டியவர் என்று கருதுவதும் குற்றமாகும். ஆரம்ப நிலை வைஷ்ணவர்களையும் மிக உயர்ந்த வைஷ்ணவர்களையும் அவரது செயல்களை வைத்து அறிந்து கொள்ளலாம். உயர்ந்த வைஷ்ணவர் எப்பொழுதும் அவர் சீடராகவே கருதப்பட வேண்டும்.
ஒரு ஆன்மீக குரு எப்பொழுதும் சீடரின் அறிவுரைக்கு இலக்காக கூடாது. மேலும் சீடர் அல்லாதவரின் அறிவுரைகளை கேட்கவும் அவர் முயலக்கூடாது. இந்த 6வது பதத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் அறிவுரைகளின் சாரம் இதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். சோ அப்போ இங்க சொல்லியிருக்கிறது என்னன்னாக்கா, நம்ம வந்து பிறப்பால் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோஸ்வாமி என்று நம்ம எங்கேயுமே சொல்லக்கூடாது. ஸோ இட் இஸ் ஆல் என்ன சொல்றேன்னாக்கா, அவங்கவுங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தி தொண்டில் இருக்கும் பொழுது, அவங்க பகவான் மீது பக்தி செலுத்தும் பொழுது தூய பக்தி செய்தால் அவர் எந்த பிறவியாக இருந்தாலுமே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பரம்பரையில வந்த ஃபேமிலியில வந்த பிறவியா இருக்கலாம், இல்லை வந்து நான் ஃபேமிலியா இருக்கலாம், அதாவது பாத்தீங்கன்னா வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்திருக்கலாம். ஆனா அவர்கள் உத்தமமான பக்தியில நிலை பெற்றால் அவர்கள் எல்லாமே நாம கோஸ்வாமி என்று தான் அழைக்க வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா on the other hand பாத்தீங்கன்னாக்கா, who has attained the title of Goswami but is not born of Brahmana father or a Goswami family பாத்தீங்கன்னாக்கா should not be artificially puffed by thinking that he has become Goswami. சரி, அப்படி கூட பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து அந்த கோஸ்வாமி ஃபேமிலியில பிறக்காம பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல நிலையில வந்த பிறகு தனக்கு வந்து கோஸ்வாமி பட்டம் கிடைச்சதை வந்து அகங்கார தன்மையோட வந்து எடுத்துக்க கூடாது. அவ்வாறு அவங்க அகங்காரத்துக்கு போனா அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சரிவு என்பது அவங்களுக்கு வந்து காத்துட்டே இருக்கும். they should always remember that as soon as become materially puffed up, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபால்ஸ் ஈகோல் நம்ம போய் நின்னோம்னாக்கா இம்மீடியட்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கீழே தவறி விடுவோம். This Krishna conscious movement is a transcendental science. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் உணர்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம், அதாவது அந்த மெய்ஞானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது. அப்படி இருக்கும்போது அங்க வந்து பொறாமைக்கு வந்து இடமே கிடையாது. பொறாமையை வந்து நம்ம தூக்கி போட்டுறணும். This movement is meant for Paramahamsas who are completely free from all jealousy. அதாவது பரமம் நிர்மாசரணம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக தங்களுடைய தொண்டை வந்து புரிபவர்கள், யாரிடத்திலும் பேதம் பார்க்க மாட்டாங்க. அதாவது சண்டாளர்களாக இருந்தாலும் அதே பிராமணனையும் நம்ம 4th சாப்டர்ல ஒண்ணு படிச்சிருக்கோம் இல்லையா. சோ ஒரு வைஸ்லி பர்சன் பாத்தீங்கன்னாக்கா கற்றறிந்த பிராமணன், அதுக்கப்புறம் நாய் அதாவது பாத்துக்கிறோமா யானை, அதுக்கப்புறம் இந்த நாயை தின்பவர், எல்லாரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய குணம், அந்த குணம் இருக்கணும். ஆக்சுவலி ஒன் ஷுட் நாட் பி ஜெலஸ், அதாவது பொறாமை தான் மோசமான குணமே. அந்த ஜெலஸியே நமக்கு வரக்கூடாது. வெதர் ஹி இஸ் பார்ன் இன் எ ஃபேமிலி ஆஃப் கோஸ்வாமி ஆர் நாட், அது வந்து செகண்டரி. ஆனா நம்ம வந்து as soon as anyone becomes envious, அவன் கோஸ்வாமி ஃபேமிலியில பிறந்திருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஃபேமிலியில பிறந்து கோஸ்வாமியா இருந்தாலும் சரி, அவன் வந்து பரமஹம்சா என்னும் அந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கீழே தவறி விழுகின்றார். சோ ஹம்சா அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இது பறவை, அன்னப்பறவையை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. அன்னப்பறவை என்ன செய்யும், தேவையற்றது எல்லாம் ஒதுக்கிட்டு தேவையானதை மட்டும்தான் எடுத்துக்கும். அதே மாதிரிதான் பரா மீன்ஸ் நித்தியம் இல்லையா. அதாவது இந்த பரம ஹம்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து வெறுமனே தேவையான பக்தி சேவையை மட்டும்தான் அவங்க வந்து காதுல போட்டுக்குவாங்களே. எந்த ஒரு செயல்பாடுமே பக்திக்கு சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா பக்தியற்ற செயல்கள்ல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தவிர்த்து விடுவார்கள். எவ்வாறு ஒரு அன்னப்பறவை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாலையும் நீரையும் நீங்க கலந்து வச்சாக்கா பாலை மட்டும் பருகிட்டு நீரை எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா தள்ளிடுறதோ அதே மாதிரிதான் வந்து தூய பக்தனும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டுல சம்பந்தப்பட்டதை மட்டும்தான் அவன் வந்து செயல்படுவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதாவது மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் எதுவா இருந்தாலும் அவன் வந்து தவிர்த்து விடுவான். இஃப் வி கன்சிடர் த பாடிலி டிஃபெக்ட்ஸ் ஆஃப் எ வைஷ்ணவா, சோ அப்படிப்பட்ட உத்தம பக்தனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைஷ்ணவனை வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய உடல் சம்பந்தப்பட்ட குறைபாடுகளை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கஹீனத்தை பற்றி நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறாக பேசினோம் என்றால் we are committing the அதாவது அஃபென்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அபராதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவறு, அது எல்லாமே வந்து நம்ம செய்யவே கூடாது. அதுக்கான மோட்சமே கிடையாது நமக்கு அந்த இதுல இருந்து அந்த தவறுகளுக்கு. சோ பகவானோட பாவ மன்னிப்பு வழங்கவே மாட்டார். தெரியாம செய்யற குற்றத்துக்கு பாவ மன்னிப்பு உண்டு. ஆனா இந்த குற்றங்கள் அந்த 10 அஃபென்சஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த குற்றங்கள் வந்து நம்ம செய்யவே கூடாது. அஃபென்ஸ் அட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் எ வைஷ்ணவா. அதாவது பகவான் வந்து தனக்கு யாராவது நிந்தனை செய்தாலும் அவர் மன்னிச்சிடுவார். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு நிந்தனை வந்தால் அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த அஃபென்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹட்டி மாட்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பதம் பிடித்த யானை.
சோ ஒரு மதம் பிடித்த யானை என்ன செய்யும் பண்ணாக்கா தலை தெறிக்க ஓடும். அது எந்தெந்த இடங்களை ஓடுகிறது எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டு தான் போகும் இல்லையா? அது சர்வநாசத்தை செய்கின்றது என்று அதுக்கே தெரியாது அந்த மதம் வந்த பிறகு. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கூட வைஷ்ணவர்களுடைய பாதங்களில் செய்யக்கூடிய தாமரை பாதங்களில் செய்ய இழைக்கக்கூடிய இந்த பாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம அதை எல்லாமே வந்து நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வந்து அதை வந்து தீர்க்க முடியாது. So one should therefore be very careful not to commit any offense against Vaishnava. ஒரு வைஷ்ணவனுக்கு எதிராக நம்ம வந்து எந்த ஒரு தவறையும் வந்து நம்ம வந்து ரொம்ப யோசிக்கிறோம். எவ்ரி டிவோட்டி should be ready to take instructions. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த வைஷ்ணவ குவாலிட்டிஸ்ல வந்து ஹையஸ்டா இருக்கவங்க கிட்ட வந்து நம்ம எல்லாருமே இப்பதான் பிகினிங்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களிடத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில இருக்கணும். அதே மாதிரி ஹையஸ்ட் நிலை அடைந்த ஒரு வைஷ்ணவன் வந்து அப்பதான் ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வைஷ்ணவனுக்கு வந்து நல்ல அறிவுரைகளை எல்லாம் வழங்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கணும். இது ரெண்டுமே இருக்கணும். both should go hand in hand. அது ரொம்ப முக்கியம். So next வந்து for the neophyte, especially considering a pure devotee from a materialistic point of view is very injurious. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான பக்தன், ஃபார் எக்ஸாம்பிள் பிரபுபாதரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தவறுதனால ஒரு நோட்டத்துல வந்து நம்ம அவரை அவதூறு இழைத்தால் அது நமக்கு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். ஏன்னா அவர் வந்து ஒரு உத்தமமான பக்தர். சோ நம்ம எல்லாமே பௌதீக கண்ணோட்டத்துல நினைச்சுட்டு அவரை வந்து தவறான இதுல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சொன்னோம்னாக்கா அவரை பற்றி நம்ம அவதூறு பேசினோம் என்றால் அந்த அபராதங்களை வந்து நம்ம வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீர்க்க முடியாது. So one should therefore avoid observing. அதாவது ஒரு உத்தமமான பக்தர் என்ன செய்கின்றார் என்பதை நம்ம எக்ஸ்டர்னலி அவர் என்ன செய்யறாருன்றத நம்ம கண்டிப்பா அப்சர்வ் பண்ணி நம்ம கண்ணோட்டத்துல வந்து பேசக்கூடாது. So how he is engaged, but should try to see the internal features. அவருடைய ஆழ் மனசை பத்தி நம்ம வந்து யோசிக்கணும். And understand how he is engaged in the transcendental loving service of the Lord. அவர் பகவானுடைய பக்தி தொண்டுல எவ்வாறு ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை நாம கண்டிப்பாக ஆராய வேண்டும். So in this way one can avoid seeing the pure devotee from the materialistic point of view. பௌதிக கண்ணோட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா பார்க்கதை நாம வந்து இவ்வாறு தவிர்க்க முடியும். அண்ட் கிராஜுவலி நாமளும் பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபை ஆகி நாமளும் வந்து நல்ல பக்தி தொண்டுல வந்து நம்மள முன்னேறி செல்ல முடியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா those who think Krishna conscious is limited to a certain section of people. Krishna consciousness பாத்தீங்கன்னா it is open to all sector of people. எந்த நிலையில இருந்தாலுமே எந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனையும் பாத்தீங்கன்னாக்கா அல்லது பக்தனையும் சரி, கனிஷ்ட அதிகாரியா இருந்தாலும் சரி அல்லது உத்தம மத்தியம அதிகாரியா இருந்தாலும் சரி உத்தம அதிகாரியா இருந்தாலும் சரி எல்லாமே காமன் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் தான் அங்க கிருஷ்ணா கான்சியஸ் இயக்கம் என்பது. இவங்களுக்கு ஹையஸ்ட் டிவோட்டின்னா ஒரு மாதிரி, லோயஸ்ட் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஆர் சர்டன் ட்ராக் ஆஃப் லேண்ட் ஆர் ஜென்ரலி ப்ரோன் டு சி எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் ஆஃப் எ டிவோட்டி. எஸ் நான் கூட பாத்தீங்கன்னா இப்ப பெங்களூர் இஸ்கானுக்கு போயிட்டு வந்தேன். அங்க எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. ஸோ தட் இஸ் த ஒன் குட் குவாலிட்டி நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ யார் வேணாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தனா இருந்தா தே வில் அலோவ். இஃப் யூ நோ த ஹவு டு டூ த அந்த சாஸ்திரங்கள் எல்லாமே செய்யறதுக்கு நீ தெரிஞ்சா அந்த ப்ரொசீஜர் நீ ஃபாலோ பண்றனாக்கா யூ வில் பி அலோவ் டு டூ. ஸோ நீ தான் செய்யணும் நான் தான் செய்யணும்ன்ற எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு டிவோட்டி பாத்தீங்கன்னாக்கா செய்வாங்க அங்க, அதை நான் பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து பிறப்பாலையோ இல்லை மதத்தாலேயோ எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனுமே கிடையாது. அல்லது உருவத்தினாலேயோ இவங்களுக்கு தான் இது கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கலாம் எந்த டிஸ்கிரிமினேஷனுமே கிடையாது. திஸ் இஸ் த பிகெஸ்ட் பிளஸ் பாயிண்ட் இன் இஸ்கான் நம்ம சொல்லணும்னாக்கா. ஸோ ட்ரைங் டு பிரிங் மகாபாகவதா டு தேர் பிளாட்ஃபார்ம். அதாவது ஒரு நியோஃபைட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான, அதாவது ஒரு ஆச்சாரியாவையும் குருவையும் அவர் செய்கின்ற செயலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக கண்ணோட்டத்தோட நினைச்சு அது வந்து தவறுன்னு சொல்லிட்டு அவரை பத்தி நம்ம வந்து நம்ம லெவலுக்கு எடுத்துட்டு வந்து பேசுறது வந்து மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறது வந்து இங்க எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. We experience such difficulty in propagating Krishna consciousness all over the world. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சங்கடமான இது வந்துனாக்கா நம்ம வந்து பக்தியை வந்து பரப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். அன்பார்ச்சுனேட்லி we are surrounded by the neophyte தான் இல்லையா? 95% நம்ம எல்லாருமே நியோஃபைட்ஸ் தான். ஸோ ஆனா ஒரு 5% உத்தம பக்தர்களால தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மைகள் நல்ல இதெல்லாமே நம்ம அடைகின்றோம். simply try to bring us to their platform. இந்த 95% peopleல வந்து அந்த 5% people எடுத்துட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோயேன். ஸோ தட் இஸ் பை கிரிட்டிசைசிங், அவங்கள வந்து அவதூறு உரைத்து
அந்த லெவலுக்கு நம்ம கீழே வந்து பேசணும்னா தட் இஸ் அது மன்னிக்க முடியாத அபராதமாக நம்ம இந்த வைஷ்ணவ அபராதமாக ஆகிவிடுகின்றது. ஸோ வி ஆர் வெரி மச் ரிக்ரெட் தேர் நைவ் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் புவர் ஃபண்ட் ஆஃப் நாலேஜ். அவங்களுக்கு ஞானம் கிடையாது இல்லையா? An empowered person who is actually engaged in the confidential loving service of the Lord should not be treated as an ordinary person. For it is stated that unless one is empowered by Krishna, one cannot spread Krishna conscious movement all over the world. So அப்படிப்பட்ட உத்தமமான அதிகாரியை வந்து நம்ம லெவலுக்கு எடுத்துட்டு வந்து பேசக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த கிருஷ்ண இயக்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா, கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த பிரபஞ்சம் முழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பரப்புறதுக்கும் நம்மளால முடியாது இவ்வாறான செயல்களை நாம் ஈடுபட்டாக்கா. சோ அதனால கிரிட்டிசைசேஷன் வந்து கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும். அது வைஷ்ணவ அபராதங்களாக ஆகின்றது. So a person cannot derive any spiritual benefit. அவ்வாறு அந்த அபராதங்களை நம்ம செய்யும் பொழுது நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி பாதையில வந்து முன்னேறவே முடியாது. So everyone should be free from the very careful not to be jealous. அதாவது பொறாமை மட்டும் நமக்கு வரவே கூடாது. ஸோ ஒரு சுத்த வைஷ்ணவன் பாத்தீங்கன்னாக்கா அவரை பார்த்து நம்ம வந்து கண்டிப்பாக பொறாமைப்படக்கூடாது. அவரை வந்து அஃபென்சிவா நம்ம வந்து பேசக்கூடாது. இட் இஸ் அஃபென்சிவ் டு ட்ரை டு கிவ் ஹிம் ஆர் அட்வைஸ் ஹிம். சில பேர் பாத்தீங்கன்னா குருவுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் உண்டு இல்லையா? ஏன்னா அவ்வளவு அஞ்ஞானத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் டக்குன்னு பேசிடுவாங்க சில பேர். சோ இவர் என்ன குருவா அப்படின்னு பேசுவாங்க. இவர் இப்படி செய்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? சோ அது எல்லாமே ரொம்ப தவறு. ஒன் கேன் டிஸ்டிங்கிஷ் பிட்வீன் எ நியோஃபைட், ஒரு சாதாரண மனிதனுக்கும் அந்த பக்தியில நிலைத்திருப்பவர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அந்த வித்தியாசத்தை நம்ம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அதே மாதிரி ஒரு குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிஷ்யனுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறது, அவனை வந்து ஒரு டிசைபிளா ஏத்துக்கணும், அவனை நல்வழிப்படுத்தணும். இது எல்லாமே வந்து அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அந்த வழியில வந்து நம்ம செல்லணும். அதே மாதிரிதான் இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மஸ்ட் நாட் பி சப்ஜெக்ட் டு த அட்வைஸ் ஆஃப் த பீப்புள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கீழே இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடிய அட்வைஸ் எல்லாம் நம்ம ஏத்துக்க கூடாது. அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருந்தாக்கா, nor should a spiritual master be obliged to take instructions from those who are not his disciples only. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து டொனேஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஹியூஜ் டொனேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருப்பாரு. ஆனா அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து அவன் சொல்றதை பத்தி அவன் சொன்ன விதமா இவர் வந்து தன்னுடைய மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எதையும் செய்யக்கூடாது. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he is misusing his, அதாவது அவருடைய மிஸ்டிக் பவர்ஸே அவர் வந்து மிஸ்யூஸ் பண்றாருன்ற அர்த்தம். திஸ் இஸ் த சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ் ஆஃப் த ஸ்ரீல ரூப கோஸ்வாமியினுடைய the 6th verse ஆக்சுவலி. ஸோ இப்ப நாம வந்து let us see இந்த கொஷின் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஓகே, ஜஸ்ட் என்னென்ன கொஷின், 6th கொஷின்ஸ். ஸோ யாரெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கொஸ்டின் ஆன்சர் எக்ஸ்பிளைன் த அனாலஜி ஆஃப் கேஞ்சஸ் வாட்டர் கிவன் பை த ரூப கோஸ்வாமி. யாராவது ஒருத்தர் சிம்பிளா சொல்லலாம், அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. நான் சொல்றேன். ஓகே சொல்லுங்க. கங்கை நீர் வந்து ஒரு மனிதர்களை பார்த்து அவர்கள் குறையுடையவர்களா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், வெள்ளையா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அவர் வந்து தூய கிருஷ்ண கான்சியஸ்ல அவர் இருக்கணும். அதே எப்படின்னா கங்கை நீர் வந்து எவ்வளவுதான் அசுத்தமா, அதாவது மழையால வெள்ளத்தால பல பொருட்களை அடித்துட்டு வந்தாலும் அது பார்க்கும் பொழுது அது வந்து சுத்தமாக இல்லாத மாதிரி தோணும். ஆனா அது வந்து ஒரு புனிதமான நீர். அதை போல ஒரு கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து கங்கை நீரை போல தூய்மையாக உடையவர். அவர்களுடைய உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. எஸ், thank you. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரியா மாதாஜி? Yes, yes. Explain the reason Srila Prabhupada course 9.30 with reference to the text 6 purport. அதாவது பாத்தீங்கன்னா 9. அதுல என்ன சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதா இந்த பர்பட்ல அப்படிங்கறது வந்து ஐ திங்க் மல்லிகா மாதாஜி நீங்க சொல்லுங்க. இப்போ சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 9.30 அபிஷேஷ் சுதராசாரோ பஜதே மாம் அனன்யபா சாதுர் ஏவச்ச மந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹிச அப்படின்னு அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தூய பக்தரோட உடற்குறைகளை வந்து நம்ம வந்து பேசக்கூடாது. அதை பேசணும்னா அது வந்து நமக்கு வந்து அபராதம் ஆயிடும். அதனால வந்து அது பேசாம இருக்கிறது, கவனிக்காம அதை எப்படி விடுறோமோ அதுதான் நம்மளோட பக்தி சேவையில செய்யக்கூடிய செயல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார் மாதாஜி. What were the names of Sanatana and Rupa Goswami? அதாவது முஸ்லிம் பேர் என்ன அது? ஐ திங்க் யார் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி சொல்லுங்க. ரூப கோஸ்வாமி சாகர மல்லிகா, சனாதன கோஸ்வாமி சகார மாலிக்.
ஓகே. வாட் இஸ் த இப்போ வந்து ஜெயமகாலட்சுமி மாதாஜி சொல்லணும். வாட் இஸ் த மிஸ்கன்செப்ஷன் ஆஃப் த நித்யானந்த வம்சா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்யானந்த வம்சர் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கோசாமி வம்சத்துல வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா நான் அதுக்கப்புறம் வந்து நார்மலான ஒரு வம்சத்துல வந்தவங்க அவங்க 2 பேருமே வந்து கோஸ்வாமி ஆனா எப்படி நம்ம வந்து அந்த வந்து நம்ம வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது, மிஸ்கன்செப்ஷன் எடுத்துக்க கூடாதுன்றத பத்தி நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன சொல்கின்றார் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல வந்து நீங்க சொல்லுங்க. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் சொல்லவா மாதாஜி? இருங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். இஃப் ஷீ இஸ் Okay. நாட் மாதாஜி அவங்க சொல்லட்டும், நான் புக் பார்த்து தான் சொல்லணும். அவங்க சொல்லட்டும். புக் பார்த்தே சொல்லுங்க மாதாஜி, உங்களை பார்க்காம சொல்லல. சரி, ஒரே நிமிஷம் மாதாஜி. 67 மாதாஜி புக் பார்த்தே சொல்லுங்க. உங்களுக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக தான் நான் இது உங்களை சொல்ல வைக்கிறேன், அவ்வளவுதான். நித்யானந்த பிரபுவின் சந்ததியினராக கோஸ்வாமிகள் நிச்சயமாக பக்தர்களே. ஆனால் மற்ற குடும்பங்களிலிருந்து ஒரு பக்தர்களை ஒதுக்கி பேதம் பாராட்டக்கூடாது. அந்த பேராதான மாதாஜி, அதன் படிக்கட்டுமா? அதுதான் உண்மையில் இந்திய ஆச்சாரியர்களின் குடும்பத்திலிருந்து வரும் பக்தர்கள் அல்லது மற்ற சாதாரண குடும்பத்திலிருந்து வரும் பக்தர்கள் ஆகிய இருவரையும் சமமாகவே காண வேண்டும். அமெரிக்க கோஸ்வாமி என்றும் நித்யானந்த வம்ச கோஸ்வாமி என்று வேறுபாடு பார்க்க கூடாது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள அமெரிக்க வைஷ்ணவ கோஸ்வாமி பட்டத்தை நாங்கள் அளிப்பது குறித்து சிலர் எங்களை அதெல்லாம் வேணுமா மாதாஜி? அதெல்லாம் வேணாம், அது தேவையில்ல. தட் மீன்ஸ் எந்த பிறவியாக இருந்தாலுமே அவங்க கோசாமி ஃபேமிலியில தான் பிறந்தாதான் அவங்க கோஸ்வாமின்னு நம்ம வந்து எடுத்துக்கூடாது. இது நம்ம சவுத்ல நிறைய உண்டு இல்லையா இந்த மாதிரியான இது, கண்டிப்பா உண்டு. ஸோ வி ஆல்வேஸ் சி தட் பரம்பரா அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து அதை வந்து இது பண்ணவரே வந்து நம்ம ராமானுஜாச்சாரியார் தான் இல்லையா. ஸோ சச் எ கிரேட் பர்சனாலிட்டி அவரை நம்ம சொல்லணும்னாக்கா. அவர் அந்த டிஸ்கிரிமினேஷனையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது பாகுபாடையே வந்து தகர்த்தெறிஞ்சிட்டு போனார். அவர் வந்து அந்த மாதிரி சமத்துவத்தை வந்து கொண்டு வந்தார். யாரு? நம்ம ராமானுஜாச்சாரியார். அவர் வந்து பிறப்பால யாரையுமே வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணல. இஃப் a person is having a quality of brahminical quality, even though he is not a brahmin, he accepted. சோ அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய சந்ததிகள் இப்ப வந்து அதே மாதிரி பாக்குறாங்கன்றது கேரண்டியே கிடையாது. if you go to any பெருமாள் டெம்பிள் அங்க இன்னும் கூட அந்த டிஸ்கிரிமினேஷன் நடந்துன்னு தான் இருக்கு இல்லையா. ஐ திங்க் நாம சொல்ல தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இது. ஆக்சுவலி ஒருத்தர் ரெண்டு இல்லை, தே ஆல்வேஸ் டூ. அது வந்து தவறு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். வி ஷுட் நெவர். பக்தியில அவர் வந்து பாத்தீங்கன்னா திளைத்திருந்தார், அது அவரை வந்து நம்ம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பக்கம் வந்து வரணும் இல்லையா. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பிளைன் தி அனாலஜி ஆஃப் மேட் எலிஃபென்ட். அதாவது பாத்தீங்கன்னா மதம் பிடித்த மதயானை குற்றம். எஸ், மதயானை குற்றம். யார் சொல்றீங்க? ஒருத்தங்க சொல்லணும். சொல்றேன் மாதாஜி. யாரு? நான் சொல்றேன் மாதாஜி. பத்மா மாதாஜியா? சரி சொல்லுங்க. வைஷ்ணவனின் உடற்குறைகளை கருத்தில் கொண்டோமெனில் நாம் அவரது பாத கமலங்களுக்கு மிகப்பெரிய குற்றத்தை புரிகிறோம் என்பதை. வைஷ்ணவரது பாத கமலங்களில் புரியப்படும் குற்றமானது மிகவும் ஆபத்தானதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இக்குற்றத்தை ஹாதி மாதா மத யானை குற்றம் என்று கூறுகிறார். அதாவது அழகான தோட்டம் ஒன்றில் போகும் மத யானை தோட்டத்திற்கு பெரும் நாசத்தை விளைவிக்கும். வைஷ்ணவருக்கு எவ்வித அபராதமும் புரியாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பேராமர். Yes, which Vaishnava aparada according to this purport is very obstructive and dangerous for those who desire to advance in Krishna consciousness. அது இன்னும் அப்படியே கீழே போகும் பொழுது யார் இவங்க பேசுறது? சொல்லுவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. ஒரு தூய பக்தரை ஒருவர் குறை கூறும் போது கிருஷ்ண உணர்வில் முன்னேற விரும்புபவர்களுக்கு பெருந்தடையாகவும் அபாயகரமானதுமான ஒரு குற்றத்தை அவன் புரிகிறான். அதுவே வைஷ்ணவ அபராதம். ஒரு வைஷ்ணவரின் பாத கமலங்களில் குற்றத்தை செய்தால் அதன் மூலம் எந்தவித ஆன்மீக பலனையும் பெற முடியாது. Correct. The spiritual master must not be subjected to advice from whom. யார்கிட்ட இருந்து அவர் அட்வைஸ் வாங்கணும்? சீடரின் அறிவுரைக்கு இலக்காக கூடாது. Correct, that is right. சீடரின் அறிவுரை. Yes. So நம்ம மிச்ச இருக்கிற क्वेश्चंस நாளைக்கு பார்க்கலாம், இந்த closed book questions. Okay, so tomorrow we'll see. and நாளைக்கு நம்ம 7th chapter முடிச்சிடலாம். முடிச்சிட்டாக்கா அடுத்த வாரம் mostly நம்ம will complete NOI. so we'll complete எப்படின்னா